10th third chapter alla fourth subdivision varo exercise 3.3 kadathadu paatham rational expressions and excluded values nu solli potirupanga page number 104 alla eduthina or rendu example potirupanga onnu illa kuduthirukra or quadratic equation illa kuduthirukra equations ah vandu polynomials ah vandu evlo mudiyumo avlo reduce panni eludhanum adha indha exercise so ipo first na adu rendu example appadi da irukiranaala na nera vandu exercise ku poran so exercise 3.4 la first one reduce each of the following rational expressions into lowest form kuduthirukra expression lowest form panni eludhanum adha idu so idhula vandu first एक्स स्क्वायर माइनस वन एक्स स्क्वायर माइनस वन एक्स स्क्वायर माइनस वन स्क्वायर ना वन स्क्वायर वन सो इत ए स्क्वायर माइनस बी स्क्वायर फॉर्मेट वो एक्स स्क्वायर प्लस एक्स एक्स कॉमन एड़ना रेक्स और एक्स इन प्लस वन सो इत एक्स ए स्क्वायर माइनस बी स्क्वायर ए प्लस बी ए माइनस बी नम एलो इत कामन एटा सो एक्स एक्स प्लस वन सो डिवाइड पड़ा एक्स प्लस वन एक्स प्लस वन कैंसल आो मीदी वह एक्स माइनस वन बै एक्स इतना आंसर नेक्स्ट सम एक्स स्क्वायर माइनस लेवन एक्स प्लस एटीन डिवाइडेड बै एक्स स्क्वायर माइनस फोर एक्स प्लस फोर सो इत नम से पड़ो इधर क्वाड्रिक इक्वेशन इधर क्वाड्रिक इक्वेशन रेक्वेशन वह नम फैक्टर ट्री एड़ो फैक्टर्स कैपिटो सो एटीन एटीन वह नयन टू सर एटीन पड़ोना लवन कांस प्लस एटीन वो मैनस्वन वो मैनस् मैन नयन टू सर एटीन मैनस इंटू मैनस् प्लस इत रेड पड़ोना नमु मैनस्वन को सब्स्टिट्यूट पड़े एक्स स्क्वायर मैनस् 2x minus 18 9x plus 18 divided by in the 4 kandupidipo 4 kandupidichamna 2 2s are 4 minus la venu so 2 2s are 4 minus into minus plus id rendiyum add pannamna minus 4 kedaikum so x square minus 2x minus 2x plus 4 so idla vandittu common edunga எடுத்தோம்னா இது ரெண்டுலயே காமன் x பேலன்ஸ் வந்து x - 2 இந்த ரெண்டுலயே காமன் வந்துட்டு 9 பேலன்ஸ் வந்துட்டு x - 2 இங்க பிளஸ் இருக்கு இங்க ஒரு மைனஸ் இங்க பிளஸ் இருக்கு நான் மைனஸ் போடுறேன் அப்பதான் மைனஸ் இன்டு மைனஸ் நமக்கு अगेन இந்த பிளஸ் கிடைக்கும்னால நான் அப்படி போடுறேன் சோ இது பேலன்ஸ் 9 எடுத்தோம்னா x - 2 டிவைட் பை சோ இதுல எடுத்தோம் அப்படினா x காமன் பேலன்ஸ் x - 2 இதுல எடுத்தோம்னா 2 காமன் பேலன்ஸ் x - सो इंटे मीति एलना इत रे सेतु और फैक्टर एक्स मैनस्ू इत रे सेतु एक्स मैनस्ईन और फैक्टर इत रे सेतु और एक्स मैनस्ू इत इध सेतु और एक्स मैनस्ू सो कैनसल पड़ा एक्स मैनस्ू एक्स मैनस्ू कैनसल आलेंस एक्स मैनस्ईन बै एक्स मैनस्ू सो इतना आंसर थर्ड सम 9x² plus 81x minus x³ plus 8x² minus minus 9x so இதுல வந்து ரெண்டுலயும் 9x காமன் இருக்கு இது 9x இருக்கு இதுலயும் ஒரு 9 ரெண்டு 9 இருக்கு so ஒரு 9x காமன் இருக்கு so 9x வெளிய எடுத்துட்டோம்னா 9 போய்டும் ஒரு x போய்டும் பேலன்ஸ் x இருக்கும் இதுல ஒரு 9 ஒரு x போச்சுனா பேலன்ஸ் 9 இருக்கும் ஏனா இது 9 9 is 81 கீழ இது எல்லாத்துலயும் x காமன் எடுக்க முடியும் எடுத்தோம்னா இது x² प्लस 8x माइनस 9 இது நமக்கு கிடைக்கும் अगेन இத நான் இங்க எழுதுறேன் 9x x plus 9 அப்படி எழுதிட்டு இந்த குவாட்ரிக் ஈக்குவேஷனுக்கு மட்டும் நான் ஒரு ட்ரீ ஃபேக்டர் எடுக்கறேன் 9 சோ 1 9 சார் 9 சோ ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் 9 கிடைக்கும் இது ரெண்டும் மைனஸ் பண்ணா 8 பெரிய நம்பர் சிம்பல் ப்ளஸ் 8 நமக்கு கிடைக்கும் சோ சப்ஸ்டிட்யூட் பண்ணா x ஸ்கொயர் மைனஸ் x प्लस 9x माइनस 9 सो इतना कामन वेकना 9x x प्लस 9 इको इत रेडल एक्स वेतना इलरेडी एक्सु एक्स वेतना एक्स माइनस 1 9 वेतना एक्स माइनस 1 सो बैलेंस फैक्टर एलना एक्स प्लस 9 इत रे सेतु और एक्स माइनस 1 आलरेडी और एक्स अदकूट एक्स प्लस 9 कैनसल पड़ी एक्स प्लस 9 एक्स प्लस 9 कैनसल आगे मल्टिप्लेना एक्स एक्सो कैनसल आगे बैलेंस वो 9 बै एक्स माइनस 1 नमक आंसर कम फोर्थ सम पी स्क्वायर माइनस 3 पी माइनस 40
கீழே 2p³ minus 24p² plus 64p இது இருக்கு ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு p ஸ்கொயர் மைனஸ் 3p மைனஸ் 40 அப்படி எழுதிட்டு கீழே வந்து இது எல்லாத்துலேயும் 2p காமன் இருக்கும் ஸோ அதனால் 2p-யை வந்துட்டு நம்ம காமன் எடுக்கலாம் எடுத்தோம்னா 2p போச்சுன்னா p ஸ்கொயர் மைனஸ் 12p ப்ளஸ் 32 நமக்கு இருக்கும் ஸோ இப்போது இங்கே ஒரு குவாட்ரிக் ஈக்குவேஷன் இங்கே ஒரு குவாட்ரிக் ஈக்குவேஷன் இருக்குது இது ரெண்டுக்கும் நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணலாம் ஸோ 40 எடுத்தோம்னா 3 வேணும் அப்போ நமக்கு ஈஸியாக தெரியும் 8 5 40 டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் ஸோ மைனஸ் நமக்கு என்ன வேணும் மைனஸ் 3 வேணும் நான் பெருசு நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம் அப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 8 5 40 இது ரெண்டையும் வந்துட்டு மைனஸ் பண்ணோம்னா நமக்கு மைனஸ் 3 கிடைக்கும் நெக்ஸ்ட் இது எடுத்தோம்னா பி ஸ்கொயர் மைனஸ் 12p ப்ளஸ் 13 இதுக்கு இதில் போடலாம் இதுக்கு போட்டோம்னா 4 8 32 போடலாம் அப்போ போட்டோம்னா 8 4 சேர்த்துனா 12 கிடைக்கும் நமக்கு அப்போ இதில் போட்டோம்னா 32 4 8 32 ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணணும் ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4 8 32 மைனஸ் மைனஸ் ஆட் பண்ணால் மைனஸ் 12 நமக்கு கிடச்சிரும் ஸோ இது இது கிடைக்கும் நமக்கு இப்போ ஃபேக்டரை அங்கே எழுதுவோம் ஸோ ஃபஸ்ட்டு ஒன்னுக்கு வந்து பி ஸ்கொயர் மைனஸ் 5p சாரி ப்ளஸ் 5p மைனஸ் 8p மைனஸ் 40 கீழே வந்து இந்த 2p காமன் எடுத்தது அப்படியே இருக்குது அது போக இந்த குவாட்ரிக் ஈக்குவேஷனுக்கு எழுதணும்னா பி ஸ்கொயர் மைனஸ் 4p மைனஸ் 8p ப்ளஸ் 32 ஸோ இதிலெல்லாம் காமன் எடுக்கலாம் காமன் எடுத்தால் இது ரெண்டுலேயும் காமன் வந்து பி பேலன்ஸ் வந்துட்டு பி ப்ளஸ் 5 இதில் ரெண்டுலேயும் காமன் வந்துட்டு 8 பேலன்ஸ் வந்து பி ப்ளஸ் 5 இங்கே நான் ப்ளஸ் போட்டிருக்கேன் நான் மைனஸ் இது இந்த இடத்துல ப்ளஸ் போட்டால் தான் அகெயின் ரிவர்ஸ் வரும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும் ஸோ இங்கே 2p அந்த காமன் அது போக மீதி காமன் எடுத்தோம்னா இது ரெண்டுலேயும் காமன் p மைனஸ் 4 கிடைக்கும் இந்த ரெண்டுலேயும் காமன் 8 ஸோ p மைனஸ் 4 கிடைக்கும் ஸோ பேல் மீதி ஃபேக்டர்ஸாக எழுதணும்னா இந்த பி ப்ளஸ் 5 ப்ளஸ் 5க்கு ஒரு ஃபேக்டரு பி மைனஸ் 8 ஒரு ஃபேக்டரு கீழே இந்த காமன் எடுத்த 2p அது போக ஃபேக்டர் எழுதுனா ஒரு பி மைனஸ் 4 ஒரு பி மைனஸ் 8 நமக்கு கிடச்சிருக்கு ஸோ இப்போ கேன்சல் பண்ணால் பி மைனஸ் 8 பி மைனஸ் 8 வந்துட்டு கேன்சல் ஆகுது அது போக மீதி வந்துட்டு பி ப்ளஸ் 5/2p இன்ட்டு பி மைனஸ் 4 வந்துட்டு ஆன்சர் செகண்ட் சப்டிவிஷன் ஃபைண்ட் எக்ஸ்க்ளூடட் வேல்யூஸ் இன் எனி ஆஃப் த ஃபாலோயிங் எக்ஸ்பிரஷன்ஸ்ன்னு கேட்குறாங்க ஸோ இது என்ன பண்ணுன்னா இதுக்கு முன்னாடி மாதிரி ஃபுல்லாக சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு வேல்யூவையும் சேர்த்து நம்ம கண்டுபிடிக்கணும் இப்போது என்ன வேரியபிள் இருக்குது ஒய் இருக்குன்னா ஒய்க்கு வேல்யூ கண்டுபிடிக்கணும் எக்ஸ் இருக்குன்னா எக்ஸுக்கு வேல்யூவும் சேர்த்து நம்ம கண்டுபிடிக்கணும் ஸோ ஃபஸ்ட்டு சம் y/y-25 இருக்குது ஸோ இது எப்படி மாற்றலான்னா y/y²-25 இது எப்படி மாற்றலாம்னா y/y²-5² நம்ம எழுதிக்கலாம் அப்போ y/25 5² எழுதிட்டோம் அப்போ இது a²-b² a+b y+5 a-b y-5 நமக்கு இருக்குது ஸோ எக்ஸ்க்ளூடட் வேல்யூஸ் தான் இது இதுக்கு மேலே நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது கீழே இருக்கிற டினாமினேட்டரில் இதுக்கு வேல்யூஸ் கண்டுபிடிக்கலாம் இது எதுவுமே சிம்பிளிஃபை பண்ண முடியாது இதுக்கு வேல்யூ மட்டும் கண்டுபிடிக்கலாம் ஸோ y+5 என்ன ஆகுனா y=-5 ஆயிரும் y-5 என்ன ஆகுனா y=+5 ஆயிரும் ஸோ y-5 + 5 இதுதான் வந்துட்டு எக்ஸ்க்ளூடட் வேல்யூ நெக்ஸ்ட்டு சம்மு t²-5t+6 இப்போ இந்த சம்முக்கு வந்துட்டு 3 ஃபேக்டர் கண்டுபிடிக்கலாம் 6 கண்டுபிடிச்சோம் நமக்கு இங்கே 5 வேணுமா சென்டரில் ஸோ நம்ம வந்துட்டு 3 2 6 இதுக்கு போட்டோம்னா ப்ளஸ் 6 வேணும் மைனஸ் 5 வேணும்னால மைனஸ் மைனஸ் 3 2 6 இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் 5 கிடைக்கும் ஸோ t²-3t-2t+6 ஸோ காமன் வெளியே எடுத்தோம் அப்படின்னா இதில் காம் டி எடுத்துட்டோம்னா t-3 இதில் 2 எடுத்துட்டோம்னா t-3 கிடைக்கும் ஸோ ஃபேக்டர் என்ன வரும் ஒரு t-2 ஒரு t-3 நமக்கு கிடைக்குது இங்கேயும் இப்போ இது எதுவுமே சிம்பிளிஃபை பண்ணவே முடியாது கேன்சலே ஆகாது ஸோ இதில் வேல்யூஸ் கண்டுபிடிச்சோம்னா இந்த t-2க்கு வேல்யூ வந்து t=2 கிடைக்கும் ஸோ t-3க்கு வேல்யூ வந்து t=3 நமக்கு வேல்யூ கிடைக்கும் இதுதான் எக்ஸ்க்ளூடட் வேல்யூஸ் ஸோ தேர்டு சம் இந்த சம்மில் x²+6x+8
அப்புறம் x ஸ்கொயர் பிளஸ் எக்ஸ் மைனஸ் டூ. இப்போ இந்த சமக்கு இதே மாதிரி த்ரீ ஃபேக்டர் கண்டுபிடிப்போம். ஸோ ஃபோர் எயிட்டுக்கு எடுத்தோம்னா ஃபோர் டூ சார் எயிட்டு, ஆட் பண்ணால் நமக்கு வந்துட்டு சிக்ஸ் கிடச்சிரும். ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் எயிட், கீழே வந்து மைனஸ் டூ நமக்கு வேணும். ஸோ இதுக்கு போட்டோம்னா ஒன் டைம்ஸ் டூ ஆன்சர் ப்ளஸ்ஸில் வேணும். ஸோ ஒன் டைம்ஸ் டூ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ்ஸு. ஸோ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா ப்ளஸ் ஒன் சென்டர் கிடச்சிரும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் டூ எக்ஸ் மைனஸ் டூ. ஸோ இது ரெண்டுலேயும் காமன் எடுக்கலாம். காமன் எடுத்தோம்னா இது ரெண்டுக்கு காமன் வந்து எக்ஸு, பேலன்ஸ் எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்கும். இது ரெண்டுக்கும் காமன் வந்துட்டு ஃபோரு, பேலன்ஸ் எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்கும். கீழே இதுக்கும் இதுக்கும் எடுத்தோம்னா இது ரெண்டுக்கும் காமன் எக்ஸ், மீதி எக்ஸ் மைனஸ் ஒன் இருக்கும். இது ரெண்டுக்கும் காமன் வந்து டூ, மறுபடியும் எக்ஸ் மைனஸ் ஒன் கிடைக்கும். ஸோ ஃபேக்டர் எழுதுனா இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு எக்ஸ் ப்ளஸ் டூ, இந்த எக்ஸுக்கு ஃபோருக்கு சேர்த்து ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஃபோர், கீழே வந்து ஒரு எக்ஸ் மைனஸ் ஒன், இனி ஒரு எக்ஸ் ப்ளஸ் டூ நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இது எது கேன்சல் ஆகும், எக்ஸ் ப்ளஸ் டூ, எக்ஸ் ப்ளஸ் டூ கேன்சல் ஆகும். பேலன்ஸ் என்ன இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் பை எக்ஸ் மைனஸ் ஒன் நமக்கு இருக்குது. ஸோ இதுக்கு எக்ஸ்ப்ரெஷன் வந்து எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் நமக்கு கிடைக்கும். கீழே எக்ஸ் மைனஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் நமக்கு கிடைக்கும். ஃபோர்த்து சம் எக்ஸ் கியூப் மைனஸ் டுவெண்ட்டி செவன் பை எக்ஸ் கியூப் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ். ஸோ இதில் எக்ஸ் கியூப் மைனஸ் டுவெண்ட்டி செவனை வந்து த்ரீ கியூப் எழுதலாம். ஏன்னா த்ரீ இன்ட்டு த்ரீ நைன், நைன் த்ரீ ஜா டுவெண்ட்டி செவன். ஸோ த்ரீ கியூப் எழுதுகிறோம். கீழே இருக்கிற எக்ஸ்பிரஷன்ஸில் ஃபுல்லாக எக்ஸை காமனாக வெளியே எடுத்துக்கலாம். எடுத்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ்ன்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போது ஏ கியூப் மைனஸ் பி கியூப் ஃபார்முலா இருக்குது. இதோட ஃபார்முலா வந்து ஏ கியூப் மைனஸ் பி கியூப் ஃபார்முலா வந்து ஏ மைனஸ் பி இன்ட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர். ஸோ இதில் போட்டோம்னா a மைனஸ் பி எக்ஸ் மைனஸ் த்ரீ, ஏ ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி த்ரீ எக்ஸ் ப்ளஸ் நயன். ஸோ எக்ஸ் மைனஸ் த்ரீ, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் நயன் நமக்கு கிடைக்கும். கீழே வந்து த்ரீ ஃபேக்டர் எடுக்கணும். சிக்ஸுக்கு த்ரீ ஃபேக்டர் எடுத்தோம்னா த்ரீ டூ ஆர் சிக்ஸு. நமக்கு என்ன வேணும், மைனஸ் சிக்ஸ் வேணும், ப்ளஸ் ஒன் வேணும். ஸோ அதனால் த்ரீ டூ ஆர் சிக்ஸ் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு மைனஸ் பண்ணால் ஒன் கிடைக்கும். ஸோ எக்ஸ் இன்ட்டு இந்த த்ரீ ஃபேக்டர் எடுத்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ எக்ஸ் மைனஸ் சிக்ஸு. ஸோ காமன் எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் த்ரீ, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் நயன், கீழே வந்து எக்ஸ் இன்ட்டு இது, இதில் வந்து எக்ஸ் தான் காமன். எக்ஸ் வெளியே எடுத்தோம்னா எக்ஸ் ப்ளஸ் த்ரீ கிடைக்கும். இதில் மைனஸ் டூ காமன், இதை எடுத்தாலும் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ கிடைக்கும். இப்போ ஃபேக்டர் எழுதும்போது எக்ஸ் மைனஸ் த்ரீ, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் நயன், இது காமன் எடுத்த எக்ஸு. இதுக்கு ஃபேக்டர் எழுதணும்னா ஒரு எக்ஸ் ப்ளஸ் த்ரீ, ஒரு எக்ஸ் மைனஸ் டூ கிடைக்குது. ஸோ இப்போ இதுக்கு வந்துட்டு எதுவுமே கேன்சல் ஆகாது. ஸோ இதில் வந்து எக்ஸ்க்ளூடட் வேல்யூஸ் கண்டுபிடிச்சோம்னா ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு கண்டுபிடிச்சோம்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படியே இருக்கும். இந்த எக்ஸ் ப்ளஸ் த்ரீக்கு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ கிடைக்கும். இந்த எக்ஸ் மைனஸ் டூக்கு கண்டுபிடிச்சோம்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு டூ நமக்கு கிடைக்கும். ஸோ ஜீரோ மைனஸ் த்ரீ டூ வந்துட்டு எக்ஸ்க்ளூடட் வேல்யூஸ்.